Hello friends, welcome to Livefully. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது 1991 வருஷம் உலகத்தமிழ் மாநாடு தஞ்சாவூரில் நடக்கும்போது கட்டப்பட்ட ராஜராஜன் மணிமண்டபம் தான். ஆனால் இப்போ நம்ம அதை பற்றி பார்க்க போகிறது இல்லை. இப்போ நம்மள ஒரு வண்டி கிராஸ் ஆகுது பார்த்தீங்களா, CSK ஃபுட் ட்ரக். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லெட்ஸ் கெட் இன்டு த வீடியோ. சமீப காலத்தில் ரொம்ப ட்ரெண்டிங்காக வந்துட்டு இருக்கிறது ஃபுட் இண்டஸ்ட்ரியிலன்னு பார்த்தா இந்த ஃபுட் ட்ரக் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான். யோசிச்சு பார்த்தோன்னா முன்னாடிலாம் தள்ளு வண்டியில் கொண்டு போய் உணவுப் பொருட்கள்லாம் விற்றுட்ருப்பாங்க. ஸோ அதோட ஒரு எலிவேட்டட் வேர்ஷனாக தான் நம்ம இந்த ஃபுட் ட்ரக்கை பார்க்க முடியும். ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்குது. இதை பார்க்கும்போதே ஒரு வெல் ஆர்கனைஸ்டாக இருக்குது. இவ்வளோ பெரிய செட்டப்பை ஒரு சின்ன வண்டிக்குள்ளே வச்சிடறாங்களா அப்படின்ட்டு. அண்டு நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. ஒரு மொபிலிட்டி இருக்குது. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஈஸியாக நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அப்படியே ரெஸ்டாரண்ட்டே. அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு கமிட்மெண்ட்டாக எல்லா பிஸ்னஸ் பீப்புளுக்கும் இருக்கிறது ரெண்ட்டு, அதோட அந்த அட்வான்ஸ் டெபாசிட்டு, இபி, இந்த மாதிரியான விஷயங்களை இந்த மாதிரியான ஃபுட் ட்ரக் கான்செப்டில் தவிர்க்கலாம். அண்டு ஈஸிலி வி கேன் சேஞ்ச் த லொக்கேஷன் ஃப்ரம் ஒன் பிளேஸ் டு அதர், அந்த மாதிரியும் இருக்குது. பர்டிகுலராக இந்த சிஎஸ்கே ஃபுட் ட்ரக்கை பொறுத்தவரையிலும் பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னாக்கா, ஒரு ஃபுட்டுக்கும் கிரிக்கெட்டுக்கும் உண்டான அந்த கனெக்ஷன் தான். இந்த ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணுறாங்கல்ல, அதுக்கு சிஎஸ்கே டீமுக்கு ஒரு பெரிய சல்யூட் அடிச்சிடலாம். ஒரு பயங்கர இனோவேட்டிவான ஒரு கான்செப்ட் தான், கனெக்டிங் ஃபுட் அண்ட் ஆல்சோ கிரிக்கெட். இப்போ ஃபுட் ட்ரக் நம்ம பார்க்குறோம், அதோட சின்னதான ஒரு வாக் த்ரூ ரவுண்ட் எஃபெக்ட் தான் அந்த தோனியோட சிஎஸ்கே ஃபேஸ். இல்லை, அந்த சிஎஸ்கேல உள்ள அந்த சிங்கம் ஃபேஸ் மாதிரி அந்த தோனி ஃபேஸ் கொடுக்கறது தான் கேரி பண்ணிகிட்ருக்கு இந்த ஃபுட் ட்ரக்கு. அது இல்லாமல் ரைனாவோட பிக்சர், வாட்சனோட பிக்சர், ஜடேஜா, பிராவோ எல்லாரோட ஃபோட்டோஸும் இருக்குது. ரோட்டில் போகும்போதே வண்டி சும்மா கம்பீரமாக போகுது. ரீசன்ட் டேஸில் நம்ம மக்களிடையே ரொம்ப வரவேற்பு பெற்ற ஒரு டிஷ் அப்படின்னாக்கா அது ஷவர்மா தான். யூஸ்வலாக சிக்கன் ஷவர்மா அப்படின்றது தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் இந்த சிஎஸ்கேல நிறைய டைப் ஆஃப் ஷவர்மாஸ் இருக்குது. டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸ் ஆஃப் ஷவர்மா கொடுக்குறாங்க. அது எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். யூஸ்வலாக ஷவர்மாவோட வித்தியாசம் என்னன்னாக்கா, இது பாட்டம்லேருந்து பாயில் ஆகாமல் சைட்லேருந்து பாயில் ஆகும். ஸோ அதை ரொட்டேட் பண்ணி அந்த உள்ளே வைக்கிற சிக்கனை குக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுலேருந்து ஸ்லைஸ் பண்ண சிக்கனை சில சாப்டு வெஜிடபிள்ஸ் லைக் கேபேஜ், ஆனியன், கேரட் இதோட மிக்ஸ் பண்ணி அந்த கொப்பூஸ் அப்படின்றதில் ரோல் பண்ணி கொடுக்கறது தான் யூஷுவல் ஷவர்மா. பட் இந்த சிஎஸ்கேல ஏகப்பட்ட வெரைட்டிஸ் அதிலே கொடுக்குறாங்க. கடன்னு ஒன்றே ஒன்றா நான் சொல்லிடுறேனே. ஃபஸ்ட்டு வந்து விசில் போடு ஷவர்மா. இந்த விசில் போடு ஷவர்மா வந்து லெஸ் ஸ்பைஸ், காரம் கம்மியாக சாப்பிட்றவங்களுக்காக இந்த ஷவர்மா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்பைசி ரைனா ஷவர்மா. இது வந்து பேரில் ஸ்பைசி இருந்தாலும் ஒரு நார்மல் ஸ்பைஸ், அதாவது வந்து காரம் நார்மலாக சாப்பிட்றவங்களுக்கு. அடுத்தது தான் டிராகன் பிராவோ ஷவர்மா. இது வந்து டபுள் ஸ்பைஸ், ரொம்ப கார விரும்பிகள், ரொம்ப காரம் சாப்பிட்றவங்களுக்கு இந்த ஷவர்மா ஃப்ளேவரில் கொடுக்குறாங்க. இல்லை கிட்ஸ் எல்லாம் வேணும், கொஞ்சம் ஸ்வீட்னஸும் கலந்துருக்கணும் அப்படின்னாக்கா அந்த வேட்டோ மெக்சிகன் ஷவர்மான்றது ஸ்வீட் அண்ட் ஸ்பைஸ் ரெண்டுமே கலந்தது. ஹெலிகாப்டர் கோன் ஷவர்மான்றது நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, அந்த குப்பூஸ்ன்ட்டு அந்த ஒரு மைதாவில் ஒரு ரோட்டி மாதிரி இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுக்கு பதிலாக கோனில் அந்த சிக்கன் ஸ்டஃபிங் வச்சு கொடுக்குறது தான் அந்த ஹெலிகாப்டர் கோன் ஷவர்மா. அந்த ஜாது சிக்கன் ஷவர்மாங்கிறது அந்த ஜடேஜா பேரில் இருக்கிறதுல, அதில் வந்து சிக்கன் டிக்காவை சாப் பண்ணி அதை வந்து இந்த குப்பூஸ் ரோலில் வச்சு அந்த ஷவர்மாவாக கொடுக்குறாங்க. எம்எஸ்டி ஸ்பெஷல் ஷவர்மாங்கிறது வந்து இந்த பெரி பெரின்ட்டு அந்த பாப்ரிகா பவுடர்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த ஃப்ளேவரில் கொடுக்குறது தான் அந்த எம்எஸ்டி ஸ்பெஷல்.
சிஎஸ்கே ஸ்பெஷல் ஷவர்மாங்கிறது தான் இங்கே அல்டிமேட்டு. என்னன்னாக்கா அதில் வந்து அந்த ஆட் ஆன் பண்ணுற அந்த வெஜ்ஜீஸ்லாம் கிடையாது, ஒன்லி சிக்கனை மட்டும் சாப் பண்ணி அதை ரோல் பண்ணி கொடுக்கறது தான் அந்த சிஎஸ்கே ஸ்பெஷல் ஷவர்மா. எனக்கு தெரிஞ்சு ஷவர்மானா சிக்கன் விரும்பிகளுக்கு மட்டும்தான் நான் நினச்சேன். பட் ஆனால் இங்கே வெஜிடேரியன் பீப்புளுக்கும் இவங்க நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. வெஜ் ஷவர்மான்னு கொடுக்குறாங்க, கார்ன் ஷவர்மா கொடுக்குறாங்க, அண்ட் பன்னீர் டிக்கா ஷவர்மா இவங்களோட பயங்கர ஃபேவரட். எல்லா ஷவர்மாவுக்கும் அக்காம்பனிஷ் பண்ணுறதுக்கு ஒரு சாலட் கொடுக்குறாங்க. அந்த சாலடோட டேஸ்ட்டே ரொம்ப சிறப்பு. ஒரு உப்பு அண்ட் புளிப்பு நல்லா எலிவேட் ஆகிருக்கு. அதில் என்னென்ன வெஜிடபிள்ஸ் இருக்குனாக்கா குக்கும்பர், பீட்ரூட் அண்ட் க்ரீன் சில்லி. அந்த ஷவர்மா ஒரு கடி, இந்த சாலடை ஒரு கடி சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், காம்பினேஷன் வேறு. இவங்களோட அடுத்த ஒரு யூனிக்கான ஒரு டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா கெபாப் நம்ம லைவாக நம்ம கண்ணு முன்னாடியே சுட்டு தராங்க. அந்த ட்ரெடிஷ்னல் சார்கோல் மெத்தட் தான் இவங்க யூஸ் பண்ணுறாங்க. அதுலேயும் 2 ஃப்ளேவர் கொடுக்குறாங்க. ஒன்று சிஎஸ்கே சிக்கன் ஷவர்மா வந்து யூஷுவல் அந்த கெபாப் மசாலா போட்டு கொடுக்குறாங்க. இன்னொன்று வந்து ஹரியாலி கெபாப், நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம், க்ரீனிஷாக இருக்கும். அந்த மின்ட் கொரியாண்டர் க்ரீன் சில்லி பேஸ்ட்டில் க்ரீனிஷாக இருக்கக்கூடிய ஹரியாலி கெபாப். ரொம்ப ப்ரொஃபஷ்னலாகவே இவங்க செய்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அதோட கரெக்ட் ஷேப் வரணும் அண்ட் எக்ஸஸாக உள்ள ரொம்ப அந்த பிளாக் போர்ஷன்லாம் கட் பண்ணுறதுக்கு சிசரால் ட்ரிம் பண்ணி தான் நமக்கு பிளேட்டே பண்ணி தராங்க. ஃபைனலாக நம்ம எல்லாத்தோடைய ஃபேவரட் பார்பிக்யூஸ். இப்போ எல்லாருமே விரும்பி சாப்பிட்றது இந்த பார்பிக்யூஸ் தான். டெக்னிக்கலாக சொல்லணுன்னாக்கா அல்ஃபஹாம்னு சொல்லுவாங்க. அதுலேயும் 2 ஃப்ளேவரில் கொடுக்குறாங்க. ஒன்று வந்து சிஎஸ்கே சிக்கன் அல்ஃபஹாம், இன்னொன்று வந்து ஹரியாலி அல்ஃபஹாம். இதில் நம்ம வாங்குகிற எல்லாத்துக்குமே வந்து காம்ப்ளிமெண்ட்டாக சாலட்ஸ் அண்ட் மைனஸ் வந்து கொடுக்குறாங்க. இந்த ஃபுட் ட்ரக்கே ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ரோட்டில் போகும்போதே பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அதனால நிறைய பேர், எஸ்பெஷலி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஒர்க் பண்ணுறவங்க, நிறைய ஃபேமிலி க்ரௌட்ஸ் கூட வந்து வாங்குறாங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும் இங்கே. அதே நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னா எந்த விதத்தில் எங்களோட ஷவர்மாஸ் யூனிக்காக இருக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஸ்பெஷலைஸ் இது வரைக்கும் நாங்கள் ஸ்பெஷலைஸ் பண்ணி பார்த்தது. ஸோ நார்மலி ப்ராப்ளி வி ஜஸ்ட் ஸ்டார்ட் அவர் ஃபுட் ட்ரக் அட் அரௌண்ட் 11th of December. ஸோ நியர்லி 1 month முடிய போகுது. ஸோ அந்த 1 month நாங்கள் வியூவர்ஸ் தட் ஆஸ் கோயிங் டு கஸ்டமர்ஸ் என்ன நாங்கள் ரீச் பண்ணது என்ன அப்படின்னா எங்களோட ஸ்பெஷல் மயோனைஸ்க்காக நாங்கள் ரீச் பண்ணியிருக்கோம். சிஎஸ்கேன்னு நான் கூட சென்னை சூப்பர் கிங் ஜோன்னு நினச்சேன். ஆனால் இவங்க வச்சிருக்கிற பேர் வந்து சிக்கன் ஷவர்மா அண்ட் கெபாப். ஆக்சுவலி இந்த கடைக்கு வந்து நான் இன்ஸ்டாவில் போஸ்ட் பார்த்து தான் வந்தேன். ஆக்சுவலி பேரே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, நல்லா கேட்சியாக இருந்தது. பிகாஸ் ஐபிஎல் சீசன் டைம் வேறையா, ஸோ சிஎஸ்கே ஃபேன் வேறு நான். ஸோ அதனால் இந்த இது ட்ரை பண்ணலான்னு வந்து பார்த்தேன். கெபாப் ஆர்டர் பண்ணேன், நல்லாயிருக்கு. மோஸ்ட்லி தாஞ்சூரில் இப்போ தான் ரீசெண்டாக நிறைய கடை ஸ்டார்ட் பண்ணது. அதில் ஒன் ஆஃப் த ஃபைனஸ்ட் கடைன்னு சொல்லலாம். ஆக்சுவலி இவங்க தான் எனக்கு சொன்னாங்க, ஆல்ரெடி இவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க இங்கே சாப்பிட்டு. ஸோ அதனால் நான் வந்து சாப்பிட்டு பார்த்தேன். ஏன் பெஸ்ட்டு ஆக்சுவலி ஷவர்மாவில் குபூஸும் மைனஸும் தான் மெயின். ஸோ ரெண்டுமே நம்ம நல்லாயிருக்கு. இப்போ சாப்பிட்டது ஸ்பைசி ரைனா ஷவர்மா, செம்ம காரமாக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பர். என்னைக்காச்சும் ஒரு ரோட் சைட் ஷாப்பில் ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ் ட்ரை பண்ணோன்னாக்கா இந்த சிஎஸ்கே ஃபுட் ட்ரக்கை அவசியம் ட்ரை பண்ணலாம். எஸ்பெஷலி இவங்களோட அந்த இன்னோவேட்டிவ் கான்செப்ட் இருக்குல்ல, அதுக்கே பெரிய சல்யூட். ஹோப் யூ என்ஜாய்ட் திஸ் வீடியோ. இன்னொரு வீடியோவில் சீக்கிரம் உங்களை லிவ்ஃபுல்லி சந்திக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் நீங்கள் லிவ்ஃபுல்லி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இன்றைக்கே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டேக் கேர். Goodbye.